அரியானாவின் மகேந்திரகரை சேர்ந்த மோகன்லால் லக்கேரா இப்போது மீண்டும் வண்ணமயமான வளையல்களை விற்க முடிகிறது. அதனால் அவரது குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியின் நிறத்தை அவரால் காண முடிகிறது. 66 வயதான லக்கேராவின் இதயத்தில் திடீரென வலி ஏற்பட்டதால் அவருக்கு ஸ்டென்ட் வைக்க மருத்துவர்கள் அறிவுறுத்தினர். வளையல் விற்பதன் மூலம் மாதம் 3000 மட்டுமே சம்பாதித்த லக்கேராவுக்கு ஆயுஷ்மான் அட்டை ஒரு ஆதரவு கரம் நீட்டியது. मैं पहले चूड़ियाँ बेचता था जी, बिल्कुल गरीबी में रहा हुआ हूँ जी, मेरे पास मतलब कोई वो साधन नहीं था. एक दिन मेरे मतलब दर्द हुआ जी छाती में जी, मैंने कई अस्पतालों में जाकर दिखाया मगर वहाँ पर मेरी कोई संतुष्टि नहीं हुई जी, मैं संतुष्ट नहीं हो सका. फिर आखिरी में मेरे को किसी ने सलाह दी कि आप सफदरजंग जाइए. फिर मेरे पास पैसे नहीं थे, मतलब भाई अब मैं इलाज कैसे करवाऊंगा. मैंने सुन रखा था भाई 2-2.5 लाख रुपए लगते हैं स्टेन हैं छाती के दर्द के. फिर किसी ने सलाह दी मोदी जी वो आयुष्मान कार्ड से मतलब आपका काम बन जाएगा. आयुष्मान कार्ड हमारा बन रहा था जी पहले से जी हैं, वो लेकर मैं यहाँ पर आ गया जी. फिर मैंने डॉक्टरों से दिखाया जी, उन्होंने मेरी कदम से बताया भाई आपके स्टेंट लगेंगे, पहले एंजियोग्राफी होगी उसके बाद देखेंगे क्या होगा. फिर मैंने उनको दिखाया जी, उन्होंने कहा भाई छल्ले डालेंगे. मखा जी फिर भाई मखा जी मेरे पास तो आयुष्मान कार्ड है बस, और कुछ भी नहीं है, पैसे नहीं है. मैं बोलो कोई बात नहीं कर, आयुष्मान कार्ड दो. मैंने आयुष्मान कार्ड डॉक्टर साहब को दे दिया जी, उन्होंने फार्म भर कर मेरी खूब सहायता करी जी. मैं पहले सोच भी नहीं सकता था जी भाई इतनी बढ़िया अस्पताल में आकर मैं इलाज करवाऊँगा, ये तो मोदी जी की मेहरबानी से है जी. जो इन्होंने आयुष्मान कार्ड बनाकर गरीबों को दिया, मैं उनका शुक्रगुजार हूँ. और इससे आयुष्मान कार्ड से बहुत से लोगों की जान बच रही है. हमारे तो जब पता लगा कि भाई पापा का ऑपरेशन होना है तभी डर बहुत बैठ गया था, भाई बहुत पैसे का खर्चा होगा, कहाँ से होगा, कैसे होगा, कुछ समझ में नहीं आ रहा था. फिर जब पापा बोले कि भाई अपने पास ये आयुष्मान भारत का जो कार्ड है ये दिखाएंगे, हो सकता है इससे काम हो जाए, तो ये हमने पूरी फैमिली ने बनवा रखा है. इन्होंने 7 दिन के अंदर ही ऑपरेशन वगैरह करवा के क्लियर करवा दिया. பீகாரின் தர்பங்காவில் காவலாளியாக பணிபுரிந்த 53 வயதான நாத்துனி ராமின் வாழ்வாதாரம் சிக்கலில் இருந்தது. படிக்கட்டிலிருந்து விழுந்ததால் இடுப்பு எலும்பு முறிவு ஏற்பட்டது. 9000 ரூபாய் மாத சம்பளத்துடன் 5 பேர் கொண்ட குடும்பத்தை நடத்தும் நாத்துனி ராமிற்கு சிகிச்சை செலவை சமாளிப்பது மிக கடினமாக இருந்தது. இத்தகைய சூழ்நிலையில் ஆயுஷ்மான் திட்ட அட்டை அவருக்கு ஒரு உயிர் நாடியாக அமைந்தது. कूल्हे का ट्रांसप्लांट हुआ है और उसके इलाज के लिए मैंने प्राइवेट हॉस्पिटल में गया तो 1.5 लाख रुपए मांग किया, जो मैं नहीं कर सक समर्थ नहीं था करने को. फिर मैं हॉस्पिटल में आया तो यहाँ पे आयुष्मान योजना कार्ड से मुझे फ्री में इलाज हुआ है और अब मैं चल सकता हूँ, अपना पहले की तरह हम काम कर सकता हूँ. मैं आयुष्मान मित्र हूँ. हमारा काम है कि कोई भी मरीज आता है उसकी हम हेल्प करते हैं, किसी भी तरह की उसको ज़रूरत पड़ती है आयुष्मान से रिलेटेड उसकी हम मदद करते हैं. और इससे हमें 2 फ़ायदे हुए, एक तो हमें मरीजों की सेवा करने का भी मौका मिला और दूसरा कि हमें रोज़गार मिला. மோகன்லால் லக்கேரா நாத்துனிரா மட்டுமல்ல கடந்த 3 ஆண்டுகளில் 2 கோடிக்கும் அதிகமான பொருளாதாரத்தில் நலிவுற்ற மக்கள் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா அதாவது PMJAY-இன் பலனை பெற்றுள்ளனர். இவர்களில் 52% அதிகமானோர் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்றுள்ளனர். இது உலகின் மிகப்பெரிய சுகாதார காப்பீட்டு திட்டமாகும். இதன் கீழ் ஒவ்வொரு ஆண்டும் 55 கோடி மக்கள் சுமார் 5 லட்சம் மதிப்புள்ள இலவச சிகிச்சையை பெற்று வருகிறார்கள். பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய திட்டத்தின் மூலம் ஏழை மற்றும் நோய்வாய்ப்பட்ட மக்களுக்கு சிகிச்சையில் நிதி உதவி கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் கௌரவமான சிகிச்சை பெறும் உரிமையும் கிடைத்துள்ளது. இனி உடல் நலத்திற்காக பணம் மற்றும் கௌரவத்தை அடமானம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. மே பகவான் சே யஹி பிரார்த்தனா கருங்கா கி மேரே தேஷ் கே கிசி கரீப் கோ உஸ்கே பரிவார் மே ஐசி கோய் முசிபத் நா ஆயே தாக்கி उसको इस योजना के लिए
अस्पताल के दरवाजे पर जाने की मजबूरी आ जाए, और अगर कहीं मुसीबत आई तो आयुष्मान भारत आपके चरणों में हाजिर है। देश के धनी आदमी जिस प्रकार से आरोग्य की सेवा प्राप्त कर सकते हैं, अब मेरे देश के गरीब को भी वही सेवाएं उपलब्ध होनी चाहिए। உண்மையில் ஏழைகள் மீது பிரதமர் நரேந்திர மோடியின் உணர்திறன், தொலைநோக்கு பார்வை மற்றும் சேவை மனப்பான்மையின் உறுதியால் இவை அனைத்தும் சாத்தியமாகியுள்ளது. பிரதமரின் கனவில் ஆரோக்கியமான இந்தியாவின் படம் எப்பொழுதும் அடங்கும். அதன் அடித்தளத்தை அவரது பொது வாழ்க்கையின் ஆரம்ப காலங்களில் நாம் காணலாம். 70களில் நரேந்திர மோடி RSS-இல் சேர்ந்ததிலிருந்து அவரது வாழ்க்கையில் சேவை அர்ப்பணிப்பு தொடங்கியது. ஆனால் அவர் 2001-இல் குஜராத் வந்தபொழுது ஒரு பொது பணியாளராக வேலை செய்யும் வாய்ப்பு கிடைத்தது. குஜராத் மாநில முதலமைச்சராக அவர் பொது சேவைக்காக பல நடவடிக்கைகளை எடுத்தார். சிகிச்சையின் சுமையினால் ஏழைகள் துயரமடையக்கூடாது என்பதற்காக அவர் முதலமைச்சரின் அமிர்தம் திட்டத்தை தொடங்கினார். இலவச சிகிச்சையுடன் நோயாளிகளின் தரவுத்தளமும் இந்த திட்டத்தில் உருவாக்கப்பட்டது மற்றும் டிஜிட்டல் ஆரோக்கியம் பற்றிய எண்ணமும் இங்கிருந்துதான் தொடங்கியது. உண்மையில் நரேந்திர மோடி நாட்டின் கடைசி மனிதனின் வலியை உணர்கிறார். இந்த ஜனநாயக நாட்டில் சாமானிய மக்களுடைய மருந்துகளின் விலை சுமையை குறைப்பதற்காக பிரதான் மந்திரி பாரதிய ஜன ஹௌஷதி திட்டத்தை தொடங்கினார். சேவை மற்றும் வேலைவாய்ப்பு இரண்டிற்கும் வழிவகுக்கும் இந்த திட்டம் நாடு முழுவதும் மக்களுக்கு மலிவான மருந்துகளை வழங்கி வருகிறது. பேஷண்ட் கோ லேகே ஆயே தே சார் ஔர் டாக்டர் துவாரா தவா லிகா கயா தோ யஹான் பே ஹம் ஆயே और हमें 70-80% छूट पे दवा मिल रहा है प्रधानमंत्री जन औषधि केंद्र पे। सरकार द्वारा एक अच्छा कदम उठाया गया है जो गरीबों के हित में है और हमें अच्छा लगा यहाँ पे इस सुविधा को देख करके। मेरे हस्बैंड को भी अटैक आ गया था, अचानक ही मेजर अटैक आया था। फिर हम लोग यहाँ पर एडमिट हुए, उन्होंने हमारी दवाई लिखी 15 दिन के लिए, 2000 रुपये की दवाई आई थी बाहर से। फिर हम दोबारा अब चेकअप कराने आए हैं प्रधानमंत्री योजना के उसके दवाई लिए तो बहुत सस्ती और अच्छी दवाई है। 2019 ஆண்டில் நாட்டின் ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு பிரதமர் நரேந்திர மோடிக்கு முன் இருந்த மிகப்பெரிய சவால் கோவிட் 19 ஆகும். இந்த சவாலை எதிர்கொள்வதில் அவரும் முழுமையாக வெற்றி கண்டார். இதற்காக அவர் பொது முடக்கம் போன்ற கடுமையான முடிவுகளை எடுத்தார். ஆனால் ஒவ்வொரு முடிவிலும் அவர் மாநிலங்களின் ஒப்புதலை முதன்மையாக வைத்திருந்தார். முதலமைச்சர்களுடன் அடிக்கடி சந்திப்புகளை நடத்தி அவர்களின் ஆலோசனைகளை பெற்றார். அவர் கூட்டுறவு கூட்டாட்சி என்ற கருத்தை முழுமையாக உணர்ந்திருந்தார். கோவிட் 19 எதிரான போராட்டத்தில் மத்திய அரசு அனைவருடன் அனைவரின் நம்பிக்கை என்ற வழியை பின்பற்றியது. பொது பங்கேற்பு மற்றும் மாநிலங்களின் ஒருங்கிணைப்புடன் இதை எதிர்கொள்ள முடிந்தது. கொரோனாவை எதிர்த்து போராடுவதில் யோகாவின் ஆதரவும் கிடைத்தது. தனாவ் பஹோத் தா, டென்ஷன் பஹோத் தி கி உன்கோ கோவிட் நா ஹோ ஜாயே या उनके आसपास परिवार वालों को कोई बीमारी ना हो जाए, तब योग ने उनका बहुत साथ दिया। एक तो योग करके वो स्वस्थ रहे, बॉडी की इम्यूनिटी अच्छी रही और टोनिंग ऑफ बॉडी जो हम कहते हैं वो हो पाई, क्योंकि लोग बाहर नहीं जा पा रहे थे। दूसरा, योग के कारण जो वो ओवरऑल न्यूट्रिशन है, खान पान है या मेडिटेशन है, सारा को अगर हम देखें तो उसके कारण जो मानसिक तनाव था वो भी बहुत कम हुआ। ये जो गाइडलाइंस है, लोग आयुष को कैसे लेते हैं, उसको हमने एक इम्पैक्ट एसेसमेंट में स्टडी किया। 1,47,00,000 लोगों के डाटा सेट हम इकट्ठे किए और एक हमारे देश के आबादी का 1.2% जितना पॉपुलेशन कवर हुआ उसमें, तो इतना ज़्यादा इतने बड़े स्तर पर हमें पता चला कि इसमें से 86% लोगों ने कहा कि यस, उन्होंने प्रोफाइलेक्सिस के रूप में, कोरोना से बचाव के रूप में आयुष के कुछ ना कुछ विधा का प्रयोग किया। उन्होंने होम्योपैथी का या आयुष काढ़ा का या गिलोय की टेबलेट, च्यवनप्राश, हल्दी वाला दूध, बहुत सारे प्रिस्क्रिप्शन, तो उसमें से कुछ ना कुछ प्रयोग किया। WHO गोट इंटरेस्टेड, WHO ने भी हम लोगों ने उनसे बात करी, हमारा संवाद हुआ। उन्होंने एक इसका आयुष का इंटीग्रेशन कोविड के लिए कैसे हुआ उस पर एक उन्होंने स्टडी स्पॉन्सर किया है, मतलब अपने खर्च से वो अपने देश में उसको स्टडी करा रहे, सो देट ये अनुभव है ये मेंबर स्टेट्स को शेयर कर सके, इस तरीके का काम हुआ। तो कुल मिलाकर के मैं जो कहना चाह रहा हूँ वो ये है कि बहुत बड़े स्तर पर जो कार्य हुए हैं, मतलब ये मैंने तो उदाहरण दिए, लेकिन उसके आसपास ये ध्यान में आया कि कोविड के माध्यम से, कोविड के कारण एक जो आयुष के जो प्रस्थापन हुआ, पुनः प्रस्थापन, ये
बहुत बड़े स्तर पर हुआ और हमने इसको देखा, जैसे आपने बताया कि दुनिया भर में भी लोगों ने उसका लाभ लिया, उसका प्रमाण भी हमारे पास आया। பிரதமரின் தலைமையின் கீழ் நாடு அதன் கடினமான அனுபவங்களிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டது மற்றும் நாடு முழுவதும் சிகிச்சை முறையை வலுப்படுத்தியது. அவருடைய அழைப்பினை ஏற்று நாடு சாதனை அளவிலான முகக்கவசங்களை உருவாக்கியது, பிபிஇ உபகரணம் தயாரித்தது, ஆக்சிஜன் எக்ஸ்பிரஸ் வாயிலாக முன் எப்பொழுதும் இல்லாத வகையில் ஆக்சிஜன் விநியோகம் செய்யப்பட்டது, நோயாளிகளின் சிகிச்சைக்காக ஒவ்வொரு ஏற்பாடும் செய்யப்பட்டது, அர்ப்பணிக்கப்பட்ட கோவிட் படுக்கைகள் மருத்துவமனைகளில் ஐசியூ படுக்கைகளின் திறன் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதனுடன் பிஎம் கேர்ஸ் நிதி மூலம் மாநிலங்களுக்கு வழங்கப்பட்ட உள்நாட்டு தொழில்நுட்பத்துடன் வென்டிலேட்டர்களும் தயாரிக்கப்பட்டன. இது மட்டுமல்ல, இ சஞ்சீவனி போன்ற டெலிமெடிசன் தொடங்கப்பட்டது மற்றும் கோவிட் மற்றும் கோவிட் அல்லாத நோயாளிகள் வீட்டில் உட்கார்ந்து சிகிச்சை பெற்றனர். कोविड के दूसरे लहर में मेरे हस्बैंड को कोरोना हो गया था. हमने उन्हें होम आइसोलेशन में रखा था लेकिन स्थिति धीरे धीरे बिगड़ती जा रही थी, उन्हें ऑक्सीजन की कमी हो गई थी. इसके वजह से हमें उन्हें सरदार पटेल कोविड सेंटर में एडमिट कराना पड़ा. वहाँ पे उनकी सही तरीके से देखभाल हुई, दवाइयाँ और खाने की हर एक व्यवस्था बहुत अच्छी थी. ये योग भी कराया जा रहा था वहाँ पे, जिससे उनकी स्थिति में, उनके स्वास्थ्य में सुधार आया और वो जल्द ही ठीक होके घर आ गए. और सरकार की मदद से हमारे जीवन में बहुत बड़ा बदलाव आया. அதே சேவை மனப்பான்மை மற்றும் நல்லாட்சி, இதன் காரணமாக இந்தியா பின்னர் உலகின் மிகப்பெரிய தடுப்பூசி திட்டத்தை நடத்தி அதன் தீர்மானத்தை நிரூபித்தது. நாட்டின் விஞ்ஞானிகள் மீதான பிரதமரின் நம்பிக்கையே அவரது அழைப்பின் பேரில் ஒரு வருடத்திற்குள் உள்நாட்டு தடுப்பூசி உருவாக்கப்பட்டது. இந்த தடுப்பூசி மீது பொதுமக்கள் முழு நம்பிக்கையை வெளிப்படுத்தினர், தடுப்பூசி போடுவதில் இந்தியாவை முன்னணியில் வைத்தனர். விழாவாக இருந்தாலும் அல்லது அவர்களுக்கு விரும்பியவர்களின் பிறந்த நாளாக இருந்தாலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் மக்கள் தடுப்பூசியில் தீவிரமாக பங்கேற்றனர். அவர்களது பிறந்த நாளை சிறப்பாக்கி ஒரு நாளில் 2.5 கோடி தடுப்பூசிகளை பதிவு செய்து பல நூற்றாண்டுகளாக நினைவில் இருக்கும் ஒரு பரிசை வழங்கினார்கள். இதுவரை 80 கோடிக்கும் அதிகமான தடுப்பூசி மருந்துகள் நாட்டில் நிர்வகிக்கப்பட்டுள்ளன. இது பல நாடுகளின் ஒட்டுமொத்த மக்கள் தொகையை விட அதிகம். ஜி மேனே வேக்சின் லே லியா ஹே, கோய் திக்கத் நீ ஹுவா வேக்சின் லேனே மே, ஆசானி சே வேக்சின் மில் ரஹா ஹே. कोरोना की वैक्सीन लिए अच्छा सुविधा है, मोदी जी ने सब जगह व्यवस्था सही किया है. जब जाओ ऑनलाइन करते हैं तुरंत मिल जाता है, 2 घंटे में अपना वैक्सीन लगा घर आते हैं और कोई दिक्कत नहीं हुआ. दोनों डोज ले लिए, कोई दिक्कत नहीं हुआ. பிரதமர் மோடியின் டிஜிட்டல் இந்தியா என்ற கருத்தும் தடுப்பூசி பிரச்சாரத்திற்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைந்தது. தடுப்பூசிக்கான டிஜிட்டல் தளம் கோவின் என்ற பெயரில் ஏற்படுத்தப்பட்டது. இது உலகம் முழுவதையும் ஈர்த்தது. கோவின் தளத்தை பாராட்டி இன்ஃபோசிஸ் இணை நிறுவனர் நந்தன் நீல்கேணி தனது கருத்தை சொன்னார். இந்தியாவில் மொபைலில் தடுப்பூசி சான்றிதழ், QR சான்றிதழ் பெற்றதாகவும், அதே நேரத்தில் அமெரிக்காவின் சியாட்டலில் உள்ள அவரது நண்பருக்கு ஒரு காகித சான்றிதழ் வழங்கப்பட்டதாகவும் கூறினார். கோவின் தளத்தை பாராட்டினார். தொழில்நுட்பத் துறையில் இந்தியா தன்னிறைவு பெற வேண்டும், இது பிரதமரின் தீர்மானம். கோவிட்-19 போது ஆரோக்கிய சேது செயலியானது வைரஸை அடையாளம் காண்பதில் மிகப்பெரிய ஆயுதமாக மாறியது. இன்று இந்த செயலி தடுப்பூசி செலுத்துவதிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. 21ஆம் நூற்றாண்டின் புதிய இந்தியாவில் நாட்டின் ஒவ்வொரு குடிமகனும் டிஜிட்டல் சுகாதார அட்டை வைத்திருக்க வேண்டும். அவர்கள் ஒரே கிளிக்கில் அவரது உடல்நலம் பற்றிய தகவல்களை பெற முடியும். மருத்துவர்கள் மருத்துவமனைகளின் டிஜிட்டல் பதிவு இருக்க வேண்டும். இதற்காக பிரதமர் செங்கோட்டையின் அரண்மனையில் இருந்து ஆகஸ்ட் 15, 2020 அன்று தேசிய டிஜிட்டல் ஹெல்த் மிஷனை அறிவித்தார். புதிய இந்தியா உலகத்தை விட ஒரு படி அதிகமாகவே யோசிக்கிறது. ஆப்கே ஹர் டெஸ்ட், ஹர் பிமாரி, ஆப்கோ கிஸ் டாக்டர் கே பாஸ் கௌன் சி தவா லி தி, உன்கா க்யா டயக்னோசிஸ் தா, கப் தி தி, ஆப்கி ரிப்போர்ட் க்யா தி, யே சாரி ஜான்காரி இஸ் ஏக் ஹெல்த் ஐடி மே ஆப்கோ சமாஹித் கி ஜாயேகி. சிறு வயதிலிருந்தே யோக பயிற்சி மற்றும் பிராணாயம பயிற்சியில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருந்த பிரதமர் நரேந்திர மோடி
இன்று இந்தியா முழுவதையும் ஒரு ஆரோக்கியமான இந்தியாவாக மாற்ற பிரச்சாரம் செய்கிறார். ஆரோக்கியம் தொடர்பான நாட்டின் பழங்கால பாரம்பரியம் மற்றும் மரபுகளை புதுப்பிக்க அவர் அயராத முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். நீண்ட காலமாக புறக்கணிக்கப்பட்ட யோகா மற்றும் ஆயுர்வேத அறிவை நாட்டு மக்களிடமும் உலக அளவிலும் எடுத்துச் செல்லும் பெரும் பணியை அவர் செய்துள்ளார். பிரதமரின் உறுதியால் மட்டுமே யோகாவுக்கு சர்வதேச அங்கீகாரம் கிடைத்தது. ஜூன் 21 அன்று சர்வதேச யோகா தினத்தை கொண்டாடும் திட்டத்தை ஐக்கிய நாடுகள் சபை ஏற்றுக்கொண்டது. இப்போது ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 21 உலகம் முழுவதும் ஒரே லயத்தில் ஒரே தளத்தில் யோகா பயிற்சி செய்கின்றது. இன்று உலக அரங்கில் இந்தியா ஒரு மென்மையான சூப்பர் சக்தியாக பார்க்கப்படுகிறது. ஆப் பிமாரியோ கோ கண்ட்ரோல் கர் சக்தே யோக் சே, ஆப் பிமாரியோ கோ க்யோர் கர் சக்தே யோக் சே, ஆப் அப்னா ஷரீர் பல், அப்னா மனோபல், அப்னா புத்தி பல, அப்னா ஆத்மபல் படா சக்தே ஹோ யோக் சே, ஆப் ஜோ அசம்பவ் லக்ஷ்ய ஹே ஜீவன் கே உன்கோ பா சக்தே ஹோ யோக் சே. நாட் ஜஸ்ட் பீயிங் ஃபிசிக்கலி ஃபிட், யூ ஆர் மென்டலி ஃபிட், எமோஷனலி பேலன்ஸ்ட், எனர்ஜி வைஸ் யூ ஆர் வெரி என்ஹான்ஸ்ட். ஆல் திஸ் இஸ் நீடட் ஃபார் எ ஹியூமன் பீயிங் இஃப் தே ஹேவ் டு டேக் சேலஞ்சிங் டாஸ்க்ஸ். நரேந்திர மோடி குஜராத் முதலமைச்சராக இருந்தபோதும் யோகா மற்றும் பாரம்பரிய வழிமுறைகள் மூலம் வாழ்க்கை முறையின் தந்திரங்களை தொடர்ந்து கற்பித்தார். அவர் சிந்தன் ஷிவிர் பாரம்பரியத்தை அதிகாரிகள் மற்றும் அமைச்சர்களுடன் தொடங்கினார். இதில் கலந்துரையாடல்கள் மூலம் வேலையை விரைவுபடுத்துவதோடு நல்லாட்சியின் மந்திரமும் யோகா, தியானம் மற்றும் வாழ்க்கை மேலாண்மையின் பிற முறைகளும் ஆலோசிக்கப்பட்டன. Many ideas which were discussed in the Chintan Shibir ultimately became programs. The only example I would like to give is that in one Chintan Shibir, he proposed the concept of Nirmal Gujarat, which means clean Gujarat, and which ultimately became Swachh Bharat. குஜராத்தின் லகுலிஷ் பல்கலைக்கழகம் யோகாவிற்கு ஒரு முன்மாதிரியாக மாறியுள்ளது. மேலும் இதுபோன்ற பல யோகா பல்கலைக்கழகங்கள் நாடு முழுவதும் துவக்கப்படுகின்றன. இன்று யோகா ஒரு முக்கிய வேலைவாய்ப்பு ஆதாரமாகவும் மாறிவிட்டது. யோகா எக் ஐசி சீஸ் ஹே, இஸ்ஸே பஹுத் சாரே லாப் ஹே, சப்கோ ஃபாயதா ஹோதா ஹே இஸ்ஸே பஹுத் ஜாதா, மானசிக ரூப் சே பி, ஷாரீரிக் ரூப் சே பி. மே எக் யோகா டீச்சர் பன்னா சாத்தி ஹூ, கியூகி யோக் பலே மேனே யோக் கியா தா, யோக் கர்கே மேரேகோ பஹுத் சாரே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் மிலே, ஆர் மேரி பிமாரி பி உஸ்ஸே டீக் ஹுயி, இஸ்லியே மே யோக் கர்னா சாத்தி ஹூ, ஆர் மே சப்கோ சிகானா சாத்தி ஹூ, அப்னே ஃப்ரெண்ட்ஸ் கோ, அப்னே ஃபேமிலி கோ, சப்கோ மே யோக் சே டீக் கர்னா சாத்தி ஹூ. 13 சே ஜாதா டீச்சர் எஜுகேஷன் ட்ரெயினிங் ப்ரோக்ராம்ஸ் ஹே, பிபிஎட், எம்பிஎட், எம்எட், பிஎட், டிசிஎச், वो सभी में अभी योग एक कंपलसरी सब्जेक्ट जैसे इंट्रोड्यूस हो गया है. और एनसीईआरटी के जरिए अभी हमने योगा हेल्थ एंड फिजिकल एजुकेशन 1st स्टैंडर्ड से 12वीं स्टैंडर्ड तक योग एक कंपलसरी सब्जेक्ट बन गया है. ஆயுர்வேதத்தின் பாரம்பரிய மருத்துவ முறை கோவிட்-19ஐ எதிர்த்து போராட பெரிதும் உதவியுள்ளது. கோடிக்கணக்கான மக்கள் கஷாயம் மற்றும் மஞ்சள் பொடி கலந்த பாலை உட்கொண்டு கொரோனாவுக்கு எதிராக போராடினர். சோஷியல் மீடியா பர் தேக்கி ஹர் தரப் இம்யூனிட்டி படானே கே லியே கிஸ் தரஹ சே பாரத் கே ஆயுர்வேத ஆர் யோக் கி சர்ச்சா ஹோ ரஹி ஹே. கொரோனா கி திருஷ்டி சே ஆயுஷ் மந்த்ராலய நே இம்யூனிட்டி படானே கே லியே ஜோ ப்ரோட்டோகால் தியா தா, முஜே விஸ்வாஸ் ஹே கி ஆப் லோக் இஸ்கா பிரயோக் ஜரூர் கர் ரஹே ஹோங்கே. கர்ம பானி, காடா ஆர் ஜோ அன்ய திசா நிர்தேஷ் ஆயுஷ் மந்த்ராலய நே ஜாரி கியே ஹே, வோ ஆப் அப்னி தினசரியா மே ஷாமில் கரெங்கே தோ ஆப்கோ பஹுத் லாப் ஹோகா. சாத்தியோ, வைசே யே துர்பாக்ய ரஹா ஹே கி கை பார் ஹம் அப்னி ஹி சக்தியா ஆர் சம்ருத்த பரம்பரா கோ பஹச்சானே சே இன்கார் கர் தேதே ஹே. லேகின் ஜப் விஸ்வ கா கோய் தூசரா தேஷ் எவிடன்ஸ் பேஸ்ட் ரிசர்ச் கே ஆதார் பர் வஹி பாத் கர்த்தா ஹே, ஹமாரி ஃபார்முலா ஹமே சிகாத்தா ஹே, ஹம் உசே ஹாத்தோ ஹாத் லே லேத்தே ஹே. சம்பவத்தா இஸ்கே பிச்சே எக் பஹுத் படா காரண் சேக்கடோ வர்ஷோ கி ஹமாரி குலாமி கா காலகண்ட் ரஹா ஹே. இஸ் வஜஹ சே கபி கபி ஹமே அப்னே ஹி சக்தி பர் விஸ்வாஸ் நஹி ஹோதா ஹே. ஆயுர்வேதம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் குணப்படுத்த முடியாத பல நோய்களையும் குணப்படுத்துகிறது. ஆயுர்வேதத்தை ஊக்குவிப்பதன் மூலம் மருத்துவ தாவரங்களை விளைவிக்க விவசாயிகளுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைத்துள்ளது. உலக சந்தையில் ஆயுர்வேத மருந்துகளை இடம்பெற செய்ததன் மூலம் நாட்டின் பொருளாதாரமும் உயர்ந்து வருகிறது. புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படுகின்றன. ஆயுஷ் மந்திராலய ஸ்தாபனா ஹுயி,
आयुष मंत्रालय की स्थापना ये अपने आप में एक बहुत बहुत बड़ा विजनरी स्टेप है माननीय प्रधानमंत्री जी के द्वारा, क्योंकि विश्व भर में कहीं भी सेपरेट फेडरल मिनिस्ट्री ट्रेडिशनल मेडिसिन की हो ऐसा कहीं नहीं है। दिस इज़ लाइक वन ऑफ इट काइंड, इट्स काइंड। और कैसा हैंड होल्डिंग हुआ उसके कुछ मैं उदाहरण देता हूँ कि जैसे ये मंत्रालय बनते ही उन्होंने आयुष मंत्रालय के लिए नेशनल आयुष मिशन दिया, जो पब्लिक हेल्थ डिलीवरी में नेशनल हेल्थ मिशन के साथ कंधे से कंधा मिला के काम करते हैं। तो मेन स्ट्रीमिंग ऑफ आयुष इसके द्वारा हुआ, 5,000 करोड़ की ये योजना थी, अभी फिर से उसका एक्सटेंशन भी मिला है दूसरे 7,500 करोड़ के खर्च से अगले 5 वर्ष में। तो ये नेशनल आयुष मिशन का भी एक पक्का उदाहरण है। अब आप देखिए कि उसके कारण क्या हुआ कि देश भर में आयुष का बहुत जबरदस्त ग्रोथ हुआ। நமது பிரதமர் சேவை, அர்ப்பணிப்பு மற்றும் ஆரோக்கியத்திற்கு ஒரு முன்மாதிரி. அவர் எப்பொழுதும் சலனமற்ற வாழ்க்கையை வாழவும் மன அமைதியை மையமாக வைத்து மகிழ்ச்சியாக இருக்கவும் கற்றுக் கொடுக்கிறார். ஆரோக்கியமான மற்றும் அடிப்படையான இந்தியாவே அவரது புதிய இந்தியாவை பற்றிய பார்வையாக உள்ளது. அதனால்தான் நாடு முழுவதும் 1.5 லட்சம் சுகாதார மற்றும் ஆரோக்கிய மையங்கள் திறக்கப்பட்டுள்ளன. இங்கு ஆரோக்கியமாக வாழும் கலை கற்பிக்கப்படுகிறது. பிரதமர் தனது சேவை, அர்ப்பணிப்பு மற்றும் நல்லாட்சியின் மூலம் ஏழைகளின் முகத்தில் சிரிப்பை வரவழைக்கும் ஒரு மக்கள் தலைவராக விளங்கி வருகிறார். இதற்காக அவர் இரவு பகல் பாராமல் உழைத்து வருகிறார். ஆரோக்கியமான இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்று கனவு காண்பதோடு மட்டுமல்லாமல் அதை நனவாக்க முக்கியமான பல நடவடிக்கைகளையும் எடுத்து வருகிறார் பிரதமர் மோடி.